ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இன்றைக்கி நம்ம குமரி கேரளா ஸ்பெஷலாக ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த பேண்டமிக்கு ரொம்ப பயன்படக்கூடிய ஆடா தோடா கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது சளி, இருமல், மூச்சு திணறல் இந்த மாதிரி உள்ள பல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுங்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பேண்டமிக்கு கோவிட் சளி பிரச்சனை இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட ரொம்ப யூஸ் ஆகும். ஆடா தோடா அவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ளது. முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் தங்கச்சி பிறந்தப்போ என்னென்னா இழுப்பு பிரச்சனை இருந்தது. ஸோ நாங்கள் தான் இந்த இலையை வேலியோரத்தில் போய் பறிச்சுட்டு வந்து கொடுப்போம். ஸோ அதை இடித்து கிளினா வெள்ளை துணியில் அதை இடித்து அப்படியே கிளி மாதிரி சுற்றி வச்சுட்டு அதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு அதை நெஞ்சில் ஒத்தலை மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாலே அந்த சளி வெளியே கலந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இப்போ கோவிடும் லங்ஸ் அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த மாதிரி உள்ள ஆடாத்தோடா, தூதுவாழை, நவரப்பச்சை, கற்பூரவல்லி நவரப்பச்சையில் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் இது பண்ணலாம். அதோட பொட்டானிக்கல் நேம் தூதுவாழையோட பொட்டானிக்கல் நேம் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது எங்கள் வீட்டில் நிற்கிறது. இந்த பேண்டமிக்கில் ஒரு நல்ல விஷயம் எல்லா வீட்லேயும் நடந்திருக்கு அப்படின்னா மூலிகை செடிகள் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இது இந்த மாதிரி தான் முள்ளாக கொஞ்சம் அப்படியே சின்ன தண்டு மாதிரி படர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ பாருங்கள், இதுதான் தூதுவாழை. அப்புறம் வெற்றிலை, நவரப்பச்சலை, துளசி இலை இந்த மாதிரி உள்ள இது வீட்டில் மாடியில் இந்த மாதிரி இடம் இல்லாதவங்க கூட வளர்க்கலாம். ஆடாத்தோட இலைக்கு தண்ணி வேணும்னு கூட இல்லை, வேலியோரமாக நட்டு விட்டுருவாங்க. ஸோ இது தூதுவாழை இலை தான். இது நான் எங்கள் ஊர் சைடில் கிடைக்கும். ஆனால் நாகர்கோவில் சைடில் அவ்வளோவா நான் பார்த்ததில்ல. எனக்கு இந்த 10 டேஸாக ரொம்ப இருமல், சளி பிரச்சனை, சைனஸ் இஷ்யூஸ் இருக்கிறதுனால எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒன் சைடு பிளாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ காது பின்னாடி முன்னாடி எல்லாம் கலலை மாதிரி வந்துடுச்சு, சளியை தேங்கி. ஸோ என்னடா பண்ணுறது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயாச்சு, இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, மெடிசின்ஸ் சாப்பிட்டு பார்த்தாச்சு. ஆனாலும் ஒன்றுமே கேட்டது மாதிரி தெரில. ஸோ இதை 2 டேஸ் தான் நான் இந்த கஷாயம் குடித்தேன். 2 டேஸில் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சிது. ஸோ எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே சளி இருந்துச்சு. ஸோ எல்லாருமே நாங்கள் குடித்தோம். ஸோ நல்ல ரிலீஃப் இருக்குது இன்றைக்கெல்லாம். அதனால தான் நான் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இந்த பேண்டமிக் டைமில் அப்படிங்கிறதுக்காக நான் இது பண்ணேன். ஸோ பாருங்கள், வெற்றிலை ஒரு இலை, நவரப்பச்சலை கொஞ்சம், அப்புறம் துளசி இலை, அப்புறம் ஆடாத்தோட இலை தண்டு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன், தூதுவாழை இலை. இவ்வளோத்தையும் ஒரு பாத்திரத்தில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 6 டம்ளர்ஸ் ஊற்றோம்னா ஒரு 5 டம்ளர்ஸாக வத்துற வரைக்குமாவது வச்சுருக்கணும். ஸோ நிறைய பேர் பாதிக்கு பாதி வற்றணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் 1 டம்ளர் அளவுக்கு வத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நவரப்பச்சலை, வெத்திலையை பிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் தூதுவாழை, ஆடாத்தோட இலை எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா தண்ணியில் போட்டுருங்க. அப்புறம் துளசி இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு சுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு 2 சுக்கு, நல்ல மிளகு, அப்புறம் திப்பிலி இருந்தால் திப்பிலி கூட இதில் ஆட் பண்ணி பொடிச்சுக்கலாம். திப்பிலி கிடைக்கல அப்படிங்கிறனால இப்போ சுக்கு, நல்ல மிளகு, கிராம்பு ஒரு 3 நாளனா போட்டிருக்கேன்னா. ஸோ எல்லாத்தையும் நல்லா போய் இடித்து பொடி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காஞ்ச ஜார் இருந்தாலும் அதில் இது பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஈரமாக இருந்துச்சு ஜார் அப்படிங்கிறதுனால இடி உரலே இடிச்சிட்டேன். ஈஸியாக தான் பொடிஞ்சிச்சு, ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஸோ அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அது கொதிச்சிட்டே இருக்கட்டும். நல்லா கொதி வரும்போது பொங்கி இதாயிரும், வெளியே வந்துடும். ஸோ வெளியே அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சத்துக்கள்லாம் வெளியே கொட்டிடாமல். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நீங்கள் இப்போ சப்போஸ் அதிலே நிற்கிறீங்க அப்படின்னா நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்குறதா இருந்ததுன்னா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே போயிருங்க. ஸோ இது நல்லா கலர் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குது, இப்போ கடைசியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எசன்ஸ் எல்லாமே நல்லா கலந்துரும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி டவுட் இருந்தால் கூட மிக்சியில் அரைச்சி கூட போட்டுக்கலாம். ஸோ கசப்பு தன்மை ரொம்ப உள்ளது. ஆடா தோடா அப்படிங்கிற பேர் எதனால் வந்துச்சு அப்படின்னா, ஆடு தொடாத இலை அப்படிங்கிறதா ஆடா தோடா அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்தில் ஆடாதோடான்னு ஆயிடுச்சு. ஆடு தொடாது அப்படிங்கிறதுனாலேயே வேலியோரமாக இந்த இதை வச்சுருப்பாங்க. ஏன்னா ஆடு தொடாது, ஆடு பசு எல்லாம் தொடாத ரீசன் ரொம்ப கசப்பு தன்மை உள்ளது அப்படின்னு
அப்படின்னு. ஸோ அதனால தான் நான் வந்து கசப்பு அப்படியே நம்ம சாப்பிட முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சுத்தமான நல்ல தேன் இருந்துச்சு எங்கள் வீட்டில் உள்ளது. ஸோ அந்த தேனை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் இது பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், தேன் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை, தேன் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பொங்கி இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கொட்டாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து கொட்டாமல் உள்ள பாத்திரமா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து வீடியோ போடணும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டீ பாத்திரத்தில் தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ அதனால் பொங்கி வழியாமல் நான் அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சே தான் வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், அப்புறம் இந்த இலை வந்து பாட்டு பாடுறவங்களுக்கு என்னது அப்படின்னா, ஆடாத நரம்பும் ஆடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சித்தர்கள் முன்னாடி. நான் ஃபர்ஸ்ட்ல இந்த கோட்ஸ் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, பாடுறவங்களுக்கெல்லாம் தொண்டை கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட இந்த ஆடாதோட கஷாயம் வந்து காய்ச்சி கொடுத்துட்டே இருப்பாங்களாம். ஸோ அப்போ ஆடாத நரம்பு கூட பாடாத நரம்பு கூட பாடும் அப்படிங்கிற மாதிரி இந்த இதுக்கு பழமொழி மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறம் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபில்ட்ரு பண்ணி ஹனியும் இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இனிமேல் வந்து குடிக்க வேண்டியதுதான். ஸோ பாருங்கள், கலர் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நாட்டு மருந்து கடையிலே வந்து நமக்கு பொடியாக கூட கிடைக்கும். ஸோ இலை கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் இலையை எடுத்து தேன் கூட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம் சளிக்கு. அப்படி இல்லைன்னா அந்த பொடி, அதுக்கப்புறம் வெற்றிலை, நவரப்பசை, இந்த மாதிரி எல்லா மூலிகைகளும் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா காய்ச்சி கூட குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆடாதோட கஷாயம்லாம் கிடைக்கிது, அதை நம்ம டைரெக்டாக வாங்கி குடிக்கிறதுக்கும் நம்மளே வந்து வீட்டில் இருந்து தேவைப்படும்போது இந்த மாதிரி ஒரிஜினலாகவே ப்ரிப்பேர் பண்ணி ட்ரிங்க் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ நான் 2 நாள் தான் எடுத்தேன், அதுக்குள்ளே எனக்கு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்களும் உங்கள் சரௌண்டிங்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி சைனஸ் இஷ்யூஸு, ஆஸ்மா, அதுக்கப்புறம் சளி தொந்தரவு, கோல்டு, கஃப் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஆடாதோட வந்து ஒரு சின்ன குச்சி கிடச்சாலே போதும், நட்டுவசாக முளைச்சி வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம்